ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ராயல் ரவுண்ட். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோன்னு தெரியுது. இன்னைக்கு நம்ம சில் தண்ணியில சில்லுன்னு குளிக்க போறோம். அப்படி நம்ம குளிக்க போற இடத்தோட ஹிஸ்டரியை தெரிஞ்சுக்க போறோம். டெய்லி ரொட்டீன் லைஃப்ல மைண்ட்ஃபுல்லா ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கவங்க வண்டி எடுத்துட்டு இந்த மாதிரி கிளம்பிட்டோம்னா உங்கள் மனம் கொள்ளை அடிக்கப்படும். போங்கடா எப்படின்னா கொள்ளை அடிச்சுட்டு போங்கடா அப்படின்னு நம்ம இந்த இயற்கை கிட்ட சிரிப்பா பேசலாம். சரி சிரிச்ச வரைக்கும் போதும். இப்ப எங்க போறோம்னு சொல்றேன். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்து கோவிந்தாபுரம் பக்கத்துல கெடகனூர் கிராமம் இருக்கு. அங்கிருந்து சுமார் 1 கிலோமீட்டர்ல இயற்கை எழில் நிறைந்த அங்குத்தி அருவி கொட்டுது. அங்கதான் நம்ம இப்ப போயிட்டு இருக்கோம். வேலூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி மாவட்டங்களின் எல்லையாக கொண்ட ஜவ்வாது மலையின் அடிவாரத்தில் இருக்கிறது தான் அங்குத்தி சுனை. இந்த இடத்துக்கு நாங்க பிளான் பண்ணி போல. நாங்க கிருஷ்ணகிரிக்கு ஒரு பர்சனல் விஷயமா போயிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அங்க பாய்ந்துட்டு இருந்த ஆறுகளை பார்த்து கண்டிப்பா இங்க ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்கும் அப்படின்னு என்னோட ஹஸ்பண்ட் கிட்ட ஃபோர்ஸ் பண்ணி அழுது அடம் பிடிச்சி புரண்டு கெஞ்சி கூத்தாடி அப்படி ரோட்ல போறவங்க கிட்ட இங்கன்னா பக்கத்துல வாட்டர் ஃபால்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டு நாங்க விசிட் பண்ண இடம் தான் இந்த அங்குத்தி. அதனால போகிறதுக்கே டைம் 3:45 ஆயிடுச்சு. லேட் ஆயிடுச்சு. பெட்ரோல்லாம் போட்டு சென்னையில இருந்து வந்திருக்கோம். தூரமாக இருந்து பார்த்துட்டு போயிடுறோமே அப்படின்னு ரிக்வஸ்ட் பண்ணோம். சரி, இன்னொரு 10 நிமிஷத்தில் நான் வந்துடுவேன், வரத்துக்குள்ளே காலை மட்டும் நினச்சிட்டு போயிடணும் சரியா அப்படின்னு கேட்டு திறந்து விட்டார். இவ்விடம் ரூபாய் 20 நுழைவு கட்டணமாக ஒரு நபருக்காக வசூலிக்கிறார்கள். என்ட்ரன்ஸ்க்கு அடுத்து இருந்த ஒரு 2.5 கிலோமீட்டர்ஸ் ஹாஃப் ரோட்லேயே போகணும். சின்ன காரை கொண்டு வந்தீங்க காலி. ஏன்னா எங்கள் காரு செல்ல குட்டி இடிச்சுக்கிட்டே வந்துச்சு. நல்ல பெரிய வீல் வச்சு ஹைட்டான காராக இருந்தால் ஈஸியாக போயிடும். மாட்டு வண்டி தான் கரெக்டு. நம்ம போகிற வாட்டர் ஃபால்ஸ் சும்மா ஜஸ்ட் லைக் தட் வாட்டர் ஃபால்ஸ் கிடையாதுங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குற செல்ல குட்டிங்க லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. காகங்களை அலற வைக்கும் அங்குத்தி அருவி, பாண்டவர்களின் சாபமும் பின்னணியும், அதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை நாம் இந்த காணொளியில் பார்க்கலாம். இந்த அருவியை கண்டாலே காகங்கள்லாம் அலறுகின்ற விஷயம் உங்களுக்கு தெரியுமா? ஆமாங்க, இந்த அருவிக்கு மேல காகம் பறக்கவே பயந்து நடுங்குதுன்னா பாருங்களேன். இதற்கு காரணம் பாண்டவர்களில் ஒருவர் விட்ட சாபமே அப்படின்னு சொல்கின்றாங்க விஷயம் தெரிஞ்சவங்க. அப்படியா? வேற என்னெல்லாம் மர்மங்கள் இருக்குன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். அட பாவீங்களா, இன்னும் வீடியோக்குள்ளே போலியா? மறுபடியும் முதல்ல இருந்தா. உட்காரு, வா அப்படியே போலாம். சூப்பரா இருக்கா? அந்த அலங்கார ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அப்படியாம்மா? ப்ராப்ளம் ஆயிடுச்சு பாரு. ஏதோ ஒன்று வந்துடுச்சு. இங்கே என்ஜாய் பண்ணிட்டு போயிடலாமா? ஏமா நல்லா இருக்கே. நம்ம உள்ள போய் பார்க்கலாம். இங்கே எப்படி இருக்குன்னா உள்ள எப்படி. நம்ம வீடியோவை லைக் பண்ணாம பாக்குற வியூவர்ஸ்க்கு இப்படி தான் நாங்கள் ஒழுங்கு காட்டுவோம். லைக் பண்ணிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ப்ளீஸ். நான் வேற இந்த அம்மா வச்சு காமெடி பண்ணிட்டேன். இது வேற என்ன சொல்ல போதோ தெரியல. இந்த அருவியில குளிச்சா நோய்கள்லாம் பறந்துடிடுமா. பரிகார தளத்துல எல்லாம் துணிகள்லாம் கட்டி போட்டுருவாங்க குளிச்சதுக்கு அப்புறம். திருநள்ளாறு அந்த மாதிரியான கோவில் எல்லாம் அதே மாதிரி இங்கேயும் துணிகள்லாம் அங்கங்க அடிச்சுட்டு போறத பார்த்தேன்.
இவ்வளோ எழில் நிறைந்த அழகான இந்த இடத்துல மக்கள் இந்த மாதிரி துணியெல்லாம் கழட்டி போட்டு அசுத்தம் பண்றது சரியில்லை. இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த அருவிக்கு போற மக்கள் இந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டாலே எனக்கு போதும். இந்த அருவியில 5 நிலையில தண்ணி கொட்டுது. இதனால ஒவ்வொரு நிலைக்கும் 5 பாண்டவர்களின் பெயர்களான தர்மன், அர்ஜுனன், பீமன், நகுலன், சகாதேவன் அப்படின்னு பெயர் விட்டு அழைக்கிறாங்க. பீமன் அருவியில தான் பீமன் முட்டி போட்டு தண்ணி கொடுத்ததா சொல்றாங்க. ஆனா எது யாரோட அருவின்னு எனக்கு தெரியல. பட்டாம்பூச்சிலாம் சூப்பரா பாப்பா கால் கிட்ட பறக்குது பாருங்க. வாடா ஷார்ப்பாக இருக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன ஆறுகள், ஓடைகள்னு சொல்லலாமா, இதெல்லாம் கடந்து போகிறது ஒரு சேஃபான ட்ரெக்கிங் பசங்களுக்கு. மழை அதிகமாக வர நேரத்தில் அதிகமாக இருக்குமோ என்னன்னு தெரியல. இந்த முறை தண்ணி ரொம்ப வண்டலாக வந்துச்சு. மழை தண்ணி தான் வருது. மற்ற நேரத்தில் நல்ல தெளிவாக வெள்ளை வெளியேன்னு இங்கே தண்ணி வந்து கொட்டுமா அருவியில். குந்தி மோர் கடந்த இடமும் இந்த அருவிக்கு பக்கத்துலேயே இருக்குன்னு சிலர் சொல்கிறாங்க. நீங்கள் போனீங்களா அதெல்லாம் நோட் பண்ணிவிட்டு பார்த்துட்டு வாங்க. பஞ்ச பாண்டவர்களோட பாதம் அருவிக்கு மேலே இருக்க பாறையில் இருக்குன்னு சிலர் சொல்கிறாங்க. நம்ம லேட்டாக போனனால அதையும் நம்மளால் பார்க்க முடியல. அன்றைக்கி டே ஃபுல்லாக வெயிலாக தான் இருந்தது. ஆனால் இந்த தண்ணி ஐஸ் கட்டியில் கால் வச்ச மாதிரி சில்லுன்னு இருந்ததுங்க. இந்த பகுதியில் குழந்தை வரம் வேண்டி பலர் தொட்டில் கட்டி வணங்கிட்டு போகிறாங்களாம். இந்த பகுதியில் காகம் ஏன் பறக்கிறதில்லை அப்படின்றத பார்க்கலாம். பீமன் தான் அதுக்கு சாபமிட்டிருக்காரு. பஞ்ச பாண்டவரில் ஒருவரான பீமன் தவம் பண்ணிட்டு இருக்கும் போது காகம் அவரோட பூணூல தீண்ட முயன்றிருக்கு. அதனால தவம் கலைந்த பீமன் காக்காக்கு சாபம் கொடுத்திருக்காரு. அதன் காரணத்தினாலேயே அங்குத்தி அருவி மீது காகம் பறக்கவும் அருவி நீரை குடிக்கவும் பயப்படுதான். வெயில் காலத்திலையும் இந்த அருவி வற்றாதுன்னு சொல்றாங்க. 12 ஆண்டுகள் வனவாசம் மேற்கொண்ட பாண்டவர்கள் இந்த அங்குத்தி நீர்வீழ்ச்சி பகுதியில சில நாட்கள் தங்கியிருந்தாங்களாம். பொதுவா பாண்டவர்கள் நீர்நிலை பகுதியில தான் வாசம் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. அதனாலதான் எப்பொழுதும் இங்க தண்ணி வற்றுவதே இல்லை அப்படின்னு இந்த பகுதி மக்கள் நம்புகின்றனர். அதே போல் கடும் வெயில் வாட்டி எடுத்தாலும் அருவியில மட்டும் தண்ணீர் வந்துட்டே இருக்குமா. சூப்பர்ல. அப்படிலாம் ஏற முடியாது. என்னால ஏற முடியாது. ஐயோ வேணா வேணா. என்னோட மகன் மலை மேலே ஏறி தண்ணி கொட்டுற இடத்துல நின்று விளையாடுறத நான் விரும்பல. தண்ணி அதிகமாயிடுச்சுன்னா நம்மளால பேலன்ஸ் பண்ண முடியாது. நம்மளுக்கும் இந்த இடம்லாம் ரொம்ப புதுசு. அருவியில் தண்ணி வழிஞ்சிட்டு வர இடத்துல ஆண்கள் சர்க்கிள் விட்டு விளையாடிட்டு வருவாங்களாம். இவங்க ஸ்டெபிலிட்டி கேமராவே கொஞ்சம் ஆட்டி ஆட்டி எடுப்பாங்க. அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் என் பையனோட பாதுகாப்புக்காக கீழே நின்று விளையாட ஆரம்பிச்சிட்டேன் அவன் கூட. குழந்தைங்களுக்கு எதுவும் தெரியாது. புதுசாக போகிறவங்க வாட்டர் ஃபால்ஸில் ரொம்ப கவனமாக இருங்க. என்ஜாய் பண்ணுங்க. அதே நேரம் சேஃபாகவும் இருங்க. Up of the jungle. இந்த இடத்துலேருந்து சறுக்கிட்டு போய் கீழே விழுந்து விளையாடுவாங்க போல இருக்கு. இந்த அருவி ஜவ்வாது மலையிலிருந்து தொடங்குது. ஜவ்வாது மலைனாலே மூலிகை செடிகளுக்கும் மரங்களுக்கும் பெயர் பெற்றது. ஆக இந்த நீர் மூலிகை செடிகளோடு உரசி அருவியாக கொட்டும் போது நம் உடம்புல இருக்க நோய் தீர்க்கும் தீர்த்தமா இருக்குன்னு நம்புறாங்க. சில சமயங்களில் வனப்பகுதியில் நீர் இல்லாத சமயம் யானை, மான் உள்ளிட்ட விலங்குகள் இந்த அருவியில் வந்து நீர் குடித்து செல்வது வழக்கமாக இருக்கு. மலைக்கு மேலே முனீஸ்வரர் கோவிலும் இருக்கு.
முனீஸ்வரர் இந்த பகுதிக்கு காவல் தெய்வமாக இருக்காரு. இன்னும் மேலே ஏறி போனால் பாறையில் படிந்த பாம்போட உடலை பார்க்கலாம். ஒரு நாள் பாண்டவர்கள் 5 தூங்கிட்டு இருக்கும்போது அவர்களை கொல்ல பெரிய பாம்பு வந்திருக்கு. தூக்கத்தில் 5 பேரும் பாம்பின் மீது புரண்டிருக்காங்க. அதனால் பாம்போட வடிவம் பாறையில் பதிந்துள்ளது. இது பாறையா இல்லை குஷன் பெட்டா? நீங்கள் இந்த வாட்டர் ஃபால்ஸ் வழியாக மேலே போனீங்கன்னா இதெல்லாம் நோட் பண்ணி பாருங்கள். பரவாயில்ல, முதல் நீச்சல் தெரியுங்க. டான்ஸ் ப்ரோ, டான்ஸ் ப்ரோ. ஓ, அது டான்ஸ் தெரியா? ஆழமா இருக்கா? ஆழமா இருக்கா? அப்படியே பொறுமையா போ, பரவாயில்ல போ. இங்கே ஆழம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. நின்று குளிக்கலாம் தைரியமாக. ஆனால் கொஞ்சம் நீச்சல் தெரிஞ்சால் நல்லா தான் இருக்கும். ஆனால் நாங்கள் போன அன்னைக்கு தண்ணி ஐஸ் கட்டி மாதிரி இருந்தது. அதான் பெரிய இது இருக்குல்ல. இந்த பகுதியில் காட்டுப்பன்றி, காட்டெருமை, நரி, குரங்கு, மான் இதெல்லாமே இருக்கு. இப்படி தான் கேமரா லென்ஸை பாறையில் வச்சு தேய்க்கணும். ஆள் இல்லைன்னா ஆட்டம் அதிகமாக இருக்குது இந்த அம்மாவுக்கு.
கைப்பிடி கையை பிடிக்காம ஓட்டினே இருக்கு. மேலே ஏறியா? ஐயோ வேணாம் வேணாம். உள்ள அப்படியே இல்லை ஃபாரஸ்ட் ஏரியாவில் மேலமா இங்க ஒண்ணு இருக்கா? இங்க ஒரு வாட்டர் ஃபால், அதுக்கு மேல இன்னொரு வாட்டர் ஃபால், அதுக்கு மேல இன்னொரு வாட்டர் ஃபால், அதுக்கு மேல இன்னொரு. அப்படியா? ஆமா. உட்காரலாம் ட்ரெஸ் பார்த்து. போலாமா? கண்ணு காமிக்கிறா போலாமா? பால் சைஸ் இது. கல்லு கில்ல போட்டுறாதரா. போலாம் போலாம். அவன் போனோம்ல அந்த மாதிரி மூணு இருக்கான். இன்னும் மேலே போயிட்டே இருக்கணுமோ? அனுமன் தீர்த்தம்னு சொல்லுவாங்க, அதுதான் செம்மையா இருக்கும். இது ஒரே இடத்துல தான் இருக்கா அனுமன் தீர்த்தம்லாம்? ஆமாம், அது மூணாவது தான். அவன் இவரு சொன்னாங்க அதெல்லாம் கல்லில் அடிபட்டுண்டா தம்பையே சொல்றாங்க. நல்லா ஸ்விம்மிங் பண்றான். செருப்பு கழு. வெரிமேட் இவரு. அங்க பாரு. ஐயோ வெரிமேட். அவங்க வர வரைக்கும் இங்க உட்காரலாமா? மேலே போட்டுறாத, கல்ல மேல போட்டுறாதடி. அவனை பார்த்து கூட்டுவாங்க கல்லுல. வாடா செல்லம் பத்திரம். காலில் போடு. வேணாம், பொழுது போச்சு. பாம்பு கிம்பு இருக்கு போகுது. உட்காரு, அவங்க வர வரைக்கும் உட்காரு. அங்கெல்லாம் வேணாம், கொஞ்சம் இருட்டா இருக்கு. இந்த சுனைக்கு போகிற ரூட் மேப் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அது உங்களுக்கு பயன்படும். வீட்டில் பக்கெட்டில் தண்ணி இருந்தாலே இவர் கையில் பிடிக்க முடியாது. இவ்வளோ தண்ணி இருந்தால் இவரை கேட்கவா வேணும்? அங்குத்தி சுனை கவர் பண்ணிட்டியா? சுனையிலிருந்து திரும்பி திருவண்ணாமலை வந்து தான் சென்னைக்கு வந்தோம்.
இப்படி ஒரு லொகேஷன் பார்த்தோம் வர வழியில. திருவண்ணாமலைக்கு முன்னாடியே. இந்த பிளேஸ் எங்க இருக்குன்னு எக்ஸாக்டா தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா உங்களுக்காக ஏறி எடுக்க போகிறோம். இது மேலே ஏறலாமா? சரி கோயிலுக்கு அழகு அழகு அழகு. இங்கே டென்ட் கட்டி தங்கலாம் போல தோணுது. என்ன அழகு இந்த இடம். எந்த ஊருன்னே தெரியலையே. எங்களுக்கு எந்த ஊருன்னே தெரியல. இங்கே ஒரு கோயில் இருக்கு. செம்ம அழகு. ஆழம். ஆமாம். இந்த வீடியோ முழுசாக பார்த்துட்டு தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிட்டு வர நல்லுள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.